ஒரு சூப்பரான கதை ஒன்று இருக்குது, கேட்குறீங்களா? இந்த கதை எவ்வளோ முக்கியம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நமக்கு தோணுற எல்லா கேள்விகளுக்கும் இதில் பதில் இருக்குது. எதுக்கு தான் வாழ்கிறோம், என்ன தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோன்ற கேள்வி உங்ககிட்ட இருக்குதா? அப்படின்னா இந்த கதையில் உங்களுக்கு ஏற்ற பதில் இருக்குது. இந்த உலகத்தில் சொல்லப்பட்ட மற்ற எல்லா கதைகளுக்கும் ஆதாரமே இந்த கதை தாங்க. உண்மையிலேயே இந்த கதை நம்ம யாருன்னு நமக்கே புரிய வைக்கும். இந்த உலகம் எப்படிங்க உண்டாச்சு, எல்லாம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, எல்லாத்துக்கும் ஒரு தொடக்க புள்ளி இருக்கிற மாதிரியே இந்த உலகத்துக்கும் ஒன்று இருக்கணும்ல. வாங்க பார்ப்போம். இது எல்லாம் கடவுளால தான் உண்டாச்சு. இது எல்லாத்தையும் அவர் தன்னோட வார்த்தையால படைச்சாருங்க. அவரோட இந்த வார்த்தையால தான் அண்டங்களும் நட்சத்திரங்களும் கோள்களும் உண்டாச்சு. அவரோட அந்த வார்த்தை தான் பூமியில இருக்கிற அம்புட்டு உசுரும் உருவாக காரணமுங்க. படைச்ச எல்லாமே ரொம்ப அருமையாயும் பூரணமாயும் இருந்துச்சு. அவர் படைச்சதுலயே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா அது முதல் மனுஷங்களான ஆதாமும் ஏவாளும் தாங்க. கடவுள் தாம் படைச்ச எல்லாத்தையும் இவங்களை நம்பி ஒப்படைச்சாருங்க. இருந்தாலும் ஒரே ஒரு மரத்தை காட்டி இதுல இருந்து மட்டும் பழங்களை பறிச்சு சாப்பிட்றாதீங்கன்னு கட்டளையிட்டு இருந்தாருங்க. அவங்க ரெண்டு பேருமே கடவுள் மேல ரொம்ப அன்பா அவருக்கு கீழ்ப்படிஞ்சு தங்களை படைச்சு அவரை ஆராதிச்சும் வணங்கியும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்கங்க. அப்படியே கொஞ்சம் இப்ப நம்ம இருக்கிற உலகத்தை நினைச்சு பாருங்களேன். இங்க சமாதானம், அமைதி இதெல்லாம் சுத்தமா இல்லவே இல்லை. ஒரே குழப்பம், சண்டை, கவலை, கண்ணீர், நோய், கஷ்டம் தான் நிறைஞ்சிருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் இதுல பங்கு இருக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? சரி, எப்படிங்க அந்த உலகம் இப்படி மாறுச்சு? பெருமை அதிகமா இருந்ததால வீழ்த்தப்பட்ட தேவதூதனான சாத்தான் கடவுளோட இந்த அற்புதமான படைப்புகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு கடவுள் மேல திருப்பியும் பொறாமப்பட்டு இதெல்லாத்தையும் எப்படியாச்சும் சீர்குலைச்சிடணும்னு பிளான போட்டான். அதுக்கப்புறம் அவன் பாம்போட உருவத்தை எடுத்து மனுஷனான ஆதாமையும் ஏவாளையும் ஆசையை காட்டி மோசம் போக்கி கடவுள் சாப்பிடவே கூடாதுன்னு சொன்ன அந்த மரத்துல இருந்து பழங்களை பறிச்சு சாப்பிட வச்சுட்டான். இந்த மோசமான சம்பவத்தால அவங்க கடவுளுக்கு கீழ்ப்படியாதவங்களா மாறி போயிட்டாங்க. இதனால சமாதானமே இந்த உலகத்துல இல்லாம போய் பாவமும் மரணமும் இன்னைக்கு வரைக்கும் நம்மளை துரத்திக்கிட்டு தாங்க இருக்குது. உண்மையை சொல்ல போனா நாமளும் ஆதாம் ஏவாளை போலதான் கடவுளுக்கு எதிராக கலகம் பண்றவங்களா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒருவித பயத்தாலையும் குற்ற உணர்ச்சியாலையும் அவமானத்தாலையும் நிறைஞ்சு நம்ம எதையுமே எப்பவுமே ரொம்ப கனமா தான் இருந்துகிட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் விட கொடூரம் என்னன்னா, இந்த பாவம் நமக்கும் கடவுளுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளியவே உண்டாக்கி நம்மள அவர்கிட்ட இருந்து பிரிச்சு வச்சிருச்சுங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இருக்குதுங்க. இதை கேட்கறதுக்கும் இதை பாக்குறதுக்கும் காரணமான அதே அன்பு கொண்ட கடவுள் நம்ம இந்த அழிவுகள்ல இருந்தெல்லாம் காக்கப்பட அதே மாறாத அன்பால அவரே மனுஷனாக காக்கும் ரட்சகனாக பூமிக்கு எல்லாத்தையும் மறுபடியும் சரியான நிலைமைக்கு கொண்டு வர வந்தாருங்க. நூற்றாண்டுகள் செல்ல செல்ல அந்த ரட்சகரோட பிறப்பும் அவர் எப்படியெல்லாம் வாழ போறாருன்னு அவரோட மரணம் எப்படி இருக்க போகணும் தகவல்கள் முன்னறிவிக்கப்பட்டு கொண்டே இருந்துச்சு. அதனால பைபிள்ல இந்த மீட்பரை குறித்ததான தகவல்கள் நிரம்பி இருக்குதுங்க. இதுக்கப்புறம் சுமார் 2000 வருஷத்துக்கு முன்னால அவரை பத்தி சொன்னதெல்லாம் நிறைவேற மாதிரி இந்த பூமியில மனுஷனா வந்தாரு. அவர் ரொம்ப அற்புதமான விதமா ஒரு கன்னி பெண்ணோட வயிற்றுல இருந்து பிறந்தாரு. நம்மள மாதிரியே அவரும் அச்சசலா மனுஷனாவே வாழ்ந்தாரு. ஆனா ஒண்ணு, அவர் நம்மள மாதிரி பாவம் செஞ்சதில்ல. அவர் உண்மையா வாழ்ந்தாரு. தன்னோட 30 வயசுல அவர் மக்களுக்கு போதிக்க தொடங்கி இஸ்ரவேல் நாடு முழுசும் மக்களை கடவுளுடைய ராஜ்யத்திற்கு நேரா அழைச்சு வந்துட்டோம். விடாம நன்மை செஞ்சுட்டோம், அற்புதங்களை செஞ்சுட்டோம், சுத்தி திரிஞ்சாருங்க. 3 வருஷத்துக்கு அப்புறம் தன்னோட 33வது வயசுல தவறா குற்றம் சாட்டப்பட்டு சிலுவையில அறையப்பட்டு கொடிய மரணத்தை தான் மேல ஏத்துக்கிட்டாருங்க. அதாவது இயேசு அன்பு நிறைஞ்சவரா அவரோட உசிரையே நமக்காக பலியா கொடுத்தாரு. மொத்த மனுக்குலத்தோட பாவங்கள் நீங்கும்படியாக அதுக்கு பிராயச்சித்தமா தன்னோட உசிரையே கொடுத்தாருங்க. குத்தமே செய்யாத ஆண்டவரு நம்மளோட குத்தத்துக்காக தன்னையே பலிகடாவாக கொடுத்தாருங்க. ஆனாலும் அவரு தான் மெய்யான தேவன்னு நிரூபிக்க 3வது நாள் உசுரோட எந்திரிச்சாரு. ஏன்னா கல்லறையாலேயே அவரை கண்ட்ரோல் பண்ண முடியலங்க. அவரு சிலுவையில மறிச்சது மூலமா பாவத்தையும் மறிச்சு மீண்டும் உயிர் தெழுந்தது மூலமா மரணத்தையும் ஜெயிச்சாரு. இதுதாங்க கடவுள் உருவாக்குனா, அதாவது எழுதின நம்ம எல்லாத்தோடைய மீட்பின் கதை. இன்னைக்கும் அந்த மீட்பர் இயேசு நம்மளை நேசிச்சு கூப்பிடுறாரு. நம்மளோட பாவத்தில இருந்து மனம் திரும்பி அவர் மேல நம்பிக்கையோட வாழ போற நம்ம வாழ்க்கையிலையும் அவர் இந்த கதையை எழுத விரும்புறாருங்க. நாம அவர்கிட்ட வரும்போது எல்லாமே புதுசா மாறும். இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? இயேசுவை மீட்பரா நம்பி ஏத்துக்கிட்ட எல்லாரோட இதயமும் புதுசா மாறும். உங்களோட பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்னு கடவுள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாருங்க. ஏன்னா கடவுள் ரொம்ப அன்பானவரா, பாசமானவரா, மன்னிக்கிறவரா,
லேசான மனம் உள்ளவரா, உண்மை உள்ளவரா இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, கடவுள் நம்ம பார்க்குற எல்லாத்தையும் புதுசா மாத்துவேணும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாருங்க. புதிய வானமும் புதிய பூமியும் அவரால் உண்டாகும். அந்த புதிய உலகம் பாவத்திலிருந்து முழுசா விடுதலை பெற்றதா இருக்கும். எல்லாத்துக்கும் மேல அவரோட நம்ம எப்போயுமே சேர்ந்தே இருப்போம். இதை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க இயேசு மேல உங்க நம்பிக்கையை வைக்கும் மறு நிமிஷமே உங்களுக்கும் கடவுளுக்குமான உறவு புதுப்பிக்கப்படுங்க. உங்களையும் அவரையும் பிரிச்சு வச்சிருந்த எல்லா பாவத்தடைகளும் உடைஞ்சு விழுகுங்க. இவ்வளவு அன்பான கடவுளை நீங்க இன்னைக்கும் தெரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த தெரிந்து கொள்ளுதல் எப்பொழுதும் தொடரட்டும். ஏன்னா கடவுளோட கதைக்கு ஒரு முடிவே இல்லை. கடவுள் நம்மளை மீட்ட இந்த கதையை நீங்க உங்க வாழ்க்கையோட ஆதாரமா மாத்திக்கோங்க. கடவுளோட இந்த மீட்பு உங்களுக்கு தேவைன்னு உணர்ந்து ஒத்துக்கோங்க. நீங்க செஞ்ச பாவத்துக்கெல்லாம் அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அவர் மேல உங்களோட முழு நம்பிக்கையும் வச்சுதான் பாருங்க. இந்த நிமிஷத்துல இருந்து இயேசு கிறிஸ்து மேல விசுவாசம் வச்சு அவரை பின்தொடர உங்க இதயத்துல உறுதி ஏத்துக்கோங்க. இதுதாங்க கடவுள் மொத்த மனுக்குலத்தையும் மீட்கின்ற கதை.